குறள் 521 பற்றற்ற கண்ணும் பழைமைபா ராட்டுதல் சுற்றத்தார் கண்ணே உள. விளக்க உரை. ஒருவருக்கு வறுமை வந்த நேரத்திலும் அவரிடம் பழைய உறவை பாராட்டும் பண்பு உடையவர்களே சுற்றத்தார் ஆவார்கள். குறள் 522 விருப்பராச் சுற்றம் இயையின் அருப்பரா ஆக்கம் பலவுந் தரும். விளக்க உரை. எந்த நிலைமையிலும் அன்பு குறையாத சுற்றம் ஒருவருக்கு கிடைத்தால் அது அவருக்கு ஆக்கமும் வளர்ச்சியும் அளிக்கக் கூடியதாக அமையும். குறள் 523 அளவளா வில்லாதான் வாழ்க்கை குளவளாக் கோடின்றி நீர்நிறைந் தற்று. விளக்க உரை. உற்றார் உறவினர் எனச் சூழ இருப்போருடன் அன்பு கலந்து மகிழ்ந்து பழகாதவனுடைய வாழ்க்கையானது. கரையில்லாத குளத்தில் நீர் நிறைந்ததைப் போல பயனற்றதாகி விடும். குறள் 524 சுற்றத்தால் சுற்றப் படவொழுகல் செல்வந்தான் பெற்றத்தால் பெற்ற பயன். விளக்க உரை. தன் இனத்தார் அன்புடன் தன்னைச் சூழ்ந்து நிற்க வாழும் வாழ்க்கையே ஒருவன் பெற்ற செல்வத்தினால் கிடைத்திடும் பயனாகும். குறள் 525 கொடுத்தலும் இன்சொல்லும் ஆற்றின் அடுக்கிய சுற்றத்தாற் சுற்றப்படும். விளக்க உரை. வள்ளல் தன்மையும் வாஞ்சைமிகு சொல்லும் உடையவனை அடுத்தடுத்துச் சுற்றத்தார் சூழ்ந்து கொண்டேயிருப்பார்கள். குறள் 526 பெருங்கோடையான் பேணான் வெகுளி அவனின் மருங்குடையார் மாநிலத் தில். விளக்க உரை. பெரிய கொடையுள்ளம் கொண்டவனாகவும் வெகுண்டு எழும் சீற்றத்தை விலக்கியவனாகவும் ஒருவன் இருந்தால் அவனைப் போல் சுற்றம் சூழ இருப்போர் உலகில் யாரும் இல்லை எனலாம். குறள் 527 காக்கை கரவா கரைந்துண்ணும் ஆக்கமும் அன்னநீரார்க்கே உள. விளக்க உரை. காக்கை தன் உணவை மறைக்காமல் தன் இனத்தை சத்தமிட்டு அழைத்து உண்ணும். இதுபோன்ற குணம் உடையவர்க்கே செல்வமும் உள ஆகும். குறள் 528 பொதுநோக்கான் வேந்தன் வரிசையா நோக்கின் அதுநோக்கி வாழ்வார் பலர். விளக்க உரை. அனைத்து மக்களும் சமம் எனினும் அவரவர்க்குரிய ஆற்றலுக்கேற்ப அவர்களை பயன்படுத்திக் கொண்டால் அந்த அரசை அனைவரும் அரணாகச் சூழ்ந்து நிற்பர். குறள் 529 தமராகி தர்றிறந்தார் சுற்றம் அமராமை காரணமின்றி வரும். விளக்க உரை. உறவினராக இருந்து ஏதோ ஒரு காரணம் கூறி பிரிந்து சென்றவர்கள் அந்த காரணம் பொருந்தாது என்று உணரும்போது மீண்டும் உறவு கொள்ள வருவார்கள். குறள் 530 உழைப்பிரிந்து காரணத்தின் வந்தானை வேந்தன் இழைத்திருந் தென்னி கொளல். விளக்க உரை. ஏதோ காரணம் கற்பித்து பிரிந்து போய் மீண்டும் தலைவனிடம் தக்க காரணத்தினால் வந்தவரை நன்கு ஆராய்ந்து ஏற்றுக் கொள்ளல் வேண்டும்.